ஃப்ரெண்ட்ஸ், இந்த டயத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருமல், சளி, தும்மல் போன்று நிறைய பிரச்சனை இருக்குது. இதுக்கு வந்து எல்லாரும் வெளியே வந்து காஃப் டானிக் தான் வாங்கி குடிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே ஒரு மூலிகை சாறு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே இருக்குது எல்லாமே. நாங்கள் வந்து எல்லா செடியும் வளர்த்துட்ருக்கோம். ஓமவல்லி இலை, துளசி, இது மாதிரி மருவு, இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்த்துட்ருக்கோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். இதை வந்து நீங்கள் எல்லாருமே வீட்டில் வளர்க்கணும். கட்டாயமாக எல்லாருமே வளர்த்தா ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே செடி இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்க. ஏன்னா நம்மளை சுற்றி க்ரீன் லீவ்ஸ் அண்டு இந்த மாதிரிலாம் நிறைய சரௌண்டிங்ஸ் வந்து நேச்சுரலாக இருந்தால் நமக்கு ஆக்சிஜன் சூப்பராக கிடைக்கும். அண்ட் ஆல்வேஸ் எப்போயுமே ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்த துளசி, ஓமவல்லி இலை, வெத்தலை, இந்த மூணையும் நம்ம தண்ணியில் இந்த மாதிரி அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இதில் உள்ள தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி தேவையில்லை, ஏன்னா நிறைய தூசி குப்பெல்லாம் இருக்கும். இப்போ இதையும் அதே மாதிரி அலசிக்கலாம். இப்போ நம்ம இதையும் அலசியாச்சு. நம்ம வெத்தலையும் நம்ம அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மூணுத்தையும் நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு துளசி, நெக்ஸ்ட்டு இந்த வெத்தலை. இதை வந்து கிழிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் அரையும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இது நம்ம நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வடிகட்டி எடுத்து வச்சு, இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அரை டம்ளரோ இல்லை 1/4 டம்ளரோ தான் வரும். ஆனால் இதில் வந்து அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. தொண்டை ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா குடிக்கலாம், இருமல் ஹெவியாக இருந்துச்சுன்னா குடிக்கலாம், கோல்டு அதிகமாக இருந்துச்சுன்னா குடிக்கலாம். இது குடித்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப கோல்டு இருக்கிறவங்க வந்து வீக்லி 2 டைம்ஸ் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதை குடிச்சிட்டு வரும்போது நீங்கள் வந்து வெளியே டானிக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி குடிக்கவே தேவையில்லை. இப்போ சில பேருக்கெல்லாம் டேப்லெட்டு, டானிக்ஸ் எல்லாம் ரொம்ப குடிச்சு கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிடும். நேச்சுரலாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் தேவைப்படுறவங்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1 மந்த் ஃபுல்லாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மிளகு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ். இந்த டிப்ஸ் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஷேர் பண்ணுற வாசி நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த சமயத்தில் கொரோனா வேறு நிறையா அட்டாக் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காகவும் செயல்படும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.